ஹாய் வீவர்ஸ், தமிழ் பேசும் அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். டாப் 10 ஏர்கிராஃப்ட் கரியர் உலகின் முதல் தர 10 விமானந்தாங்கி கப்பல்கள் பற்றியே நாம் இன்று பார்க்க போகின்றோம். வாங்க வீவர்ஸ், வீடியோவுக்குள் போகலாம். நான் உங்கள் எஸ்எஸ். திஸ் இஸ் எஸ்எஸ் வியூ தமிழ். விமானந்தாங்கி கப்பல்கள் உலகெங்கிலும் உள்ள கடற்படை சக்தியின் அடையாளமாகும். இந்த கப்பல்கள் அனைத்தும் நாட்டின் போர் பொருட்களின் மிகப்பெரிய சொத்துக்களில் ஒன்றாகும். விமானந்தாங்கி கப்பல்கள் வடிவமைக்கப்பட்டதிலிருந்து பல நாடுகளின் பாதுகாப்பு அமைப்புக்கிடையில் பெரும் வித்தியாசம் காணப்படுகின்றது. மிதக்கும் விமான தளங்கள் என்று கூறப்படும் இந்த விமானந்தாங்கி கப்பல்கள் கிட்டத்தட்ட 3 உதைப்பந்தாட்ட மைதானத்தின் நீளத்துக்கு சமனானதாகும். கடற்பகுதியில் போர் விமானங்களை நிறுத்தி வைப்பதற்கும் கடல் எல்லைகளை தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கும் இந்த விமானந்தாங்கி கப்பல்கள் பெரிதும் உதவுகின்றது. ஒரு நாட்டினுடைய டிஃபென்ஸ் என்று எடுத்துக்கொள்ளும் போது கடற்படை பாதுகாப்பே மிக முக்கியமானதாகும். ஏனெனில் நமது பூமியில் 71% நீரினால் காணப்படுகின்றது. மிகுதி 29% மட்டுமே நாம் வாழும் நிலப்பகுதியாகும். இதனால் கடற்படை பாதுகாப்புக்கு விமானந்தாங்கி கப்பல்கள் உதவுகின்றன. தற்போது பெரும்பாலான உலக வல்லரசுகள் தங்களது கடல் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாப்பதற்கு தொழில்நுட்ப ரீதியாக மேம்படுத்தப்பட்ட விமானந்தாங்கி கப்பல்களை இயக்குகின்றன. தற்போது உலகம் முழுவதும் 13 கடற்படைகளால் மொத்தம் 41 செயலில் உள்ள விமானந்தாங்கி கப்பல்கள் உள்ளதாக கூறப்படுகின்றது. சக்ரி நாரோட் இவ்விமானந்தாங்கி கப்பல் ஸ்பெயின் நாடே வடிவமைத்துள்ளது. அதன்பின் 1997 ஆண்டு தாய்லாந்து கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இக்கப்பலில் ஒரே நேரத்தில் 6 ஹெலிகாப்டர்களை டேக் ஆஃப் லேண்ட் செய்ய முடியும். இக்கப்பலில் 455 பணியாளர்கள் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 11,486 டன், லென்த் 182.6 மீட்டர், பீம் 22.5 மீட்டர், ஸ்பீட் 47 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராஃப்ட் கரியர் 30. USS அமெரிக்காவினுடைய விமானந்தாங்கி கப்பலான USS அமெரிக்கா. இந்த விமானந்தாங்கி கப்பல் 1964 ஆண்டு அமெரிக்காவினுடைய கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இக்கப்பலில் 1687 கடற்படை வீரர்கள் பணியாற்றுகின்றார்கள். USS அமெரிக்கா விமானந்தாங்கி கப்பல் அமெரிக்காவினால் அறிமுகம் செய்து வைக்கப்பட்ட 4வது விமானந்தாங்கி கப்பல் ஆகும். இவ்விமானந்தாங்கி கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் 84,914 டன், லென்த் 300 மீட்டர், பீம் 76 மீட்டர், ஸ்பீட் 63 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராஃப்ட் கரியர் 79. சார்லஸ் டி கோல். இது அணுசக்தியால் இயங்கும் பிரான்சின் மிக முக்கியமான விமானந்தாங்கி கப்பல் ஆகும். இக்கப்பல் 1994 ஆண்டு அறிமுகம் செய்து வைக்கப்பட்டது. பின் 2001 ஆண்டு முதல் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. சார்லஸ் டி கோல் விமானந்தாங்கி கப்பலில் 1150 பணியாளர்கள் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் 42,500 டன், லென்த் 261.5 மீட்டர், பீம் 65 மீட்டர், ஸ்பீட் 50 கிலோமீட்டர் பெர் அவர்.
ஏர்கிராப்ட் கரீட் 40. சாவ் பாலோ இவ்விமானந்தாங்கி கப்பல் 1963ஆம் ஆண்டு பிரான்ஸ் கடற்படையில் சேர்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 2000ஆம் ஆண்டு பிரான்சிடமிருந்து பிரேசில் வாங்கி மறுகட்டுமானம் செய்து பிரேசில் கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. விமானக்குழு மற்றும் கடற்படை வீரர்கள் உட்பட 1920 பணியாளர்கள் இக்கப்பலில் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 32,800 டன், லென்த் 265 மீட்டர், பீம் 32 மீட்டர், ஸ்பீட் 59 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 39. ISN விக்ரமாதித்யா இந்திய கடற்படையினால் தற்போது இயக்கப்பட்டு வரும் இந்த விமானந்தாங்கி கப்பலானது ரஷ்யாவினுடைய ராயல் கடற்படை சேவையில் 1987ஆம் ஆண்டிலிருந்து 1996ஆம் ஆண்டு வரை அட்மிரல் கோசோவ் என்ற பெயரில் இருந்தது. இதன் பின் 2004ஆம் ஆண்டு இந்தியா ரஷ்யாவிடம் இருந்து வாங்கி மறுகட்டமைப்பு செய்து ISN விக்ரமாதித்யா என்ற பெயரிடப்பட்டு 2014ஆம் ஆண்டு இந்திய கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. 45 நாட்கள் தொடர்ந்து கடலிலே நின்று கண்காணிப்பு பாதுகாப்பு பணிகளில் ஈடுபடக்கூடிய திறன் கொண்டது. இக்கப்பலில் 1600 கடற்படை வீரர்கள் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 45,400 டன், லென்த் 284 மீட்டர், பீம் 61 மீட்டர், ஸ்பீட் 56 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 36. சண்டோங் சண்டோங் என்பது சீனாவினுடைய ஒரு மாகாணமாகும். அதன் பெயரணியே இவ்விமானந்தாங்கி கப்பலுக்கு வைக்கப்பட்டுள்ளது. சீனா அண்மை காலமாகவே உலக நாடுகளை அச்சுறுத்தும் வகையில் தனது இராணுவ திறன்களை வேகமாக மேம்படுத்தி வருகின்றது. அந்த வகையில் சீனாவினுடைய முதல் சொந்த தயாரிப்பு விமானந்தாங்கி கப்பல் சண்டோங் ஆகும். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 70,000 டன், லென்த் 315 மீட்டர், பீம் 75 மீட்டர், ஸ்பீட் 57 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 44. குயின் எலிசபெத் கிளாஸ் யுனைடெட் கிங்டம் உடைய இந்த குயின் எலிசபெத் கிளாஸ் விமானந்தாங்கி கப்பல் ரோயல் கடற்படையில் 2017ஆம் ஆண்டு இணைத்துக் கொள்ளப்பட்டது. இக்கப்பலில் 3857 அறைகள் உள்ளன. 45 நாட்களில் 15,700 கிலோமீட்டர் தூரம் வரை பயணித்து கண்காணிப்புகளில் ஈடுபடும் திறன் கொண்டது. மேலும் இக்கப்பலில் 1600 கடற்படை வீரர்கள் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 65,000 டன், லென்த் 284 மீட்டர், பீம் 73 மீட்டர், ஸ்பீட் 59 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 40. அட்மிரல் குஸ்னெட்சோவ் ரஷ்ய விமானந்தாங்கி கப்பலான அட்மிரல் குஸ்னெட்சோவ் 1985ஆம் ஆண்டு சோவியத் யூனியனால் கட்டப்பட்டது. அதன் பின் 1990ஆம் ஆண்டு ரஷ்ய கடற்படையில் சேவைக்காக இணைத்துக் கொள்ளப்பட்டது. இக்கப்பல் 2,00,000 குதிரை திறன் கொண்டதாக கூறப்படுகின்றது. விமானக்குழு மற்றும் கடற்படை வீரர்கள் உட்பட 1960 பணியாளர்கள் இக்கப்பலில் பணியாற்றுகின்றார்கள். அட்மிரல் குஸ்னெட்சோவ் 2018ஆம் ஆண்டில் 70 டன் கிரெயின் விமானத்தளத்தில் மோதி விபத்துக்குள்ளாகியது. இதன் மறு கட்டமைப்பு வேலைகள் நடைபெற்று வருகின்றன.
மீண்டும் 2022ஆம் ஆண்டு இறுதியில் இக்கப்பல் கடல் சோதனைகளை தொடங்கும் என்று கூறப்படுகிறது. இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 59,000 டன், லென்த் 305 மீட்டர், பீம் 72 மீட்டர், ஸ்பீட் 54 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 50. நிமிட்ஸ் கிளாஸ். நிமிட்ஸ் கிளாஸ் கப்பலானது அமெரிக்க கடற்படையின் சேவையில் இருக்கும் அணுசக்தி விமானந்தாங்கி கப்பல்களில் ஒன்றாகும். 4.5 ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த கப்பல் தண்ணீருக்கு மேலே 20 மாடிகளை கொண்டுள்ளது. 1975ஆம் ஆண்டு அமெரிக்க கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்ட நிமிட்ஸ் கிளாஸ் 2 அணு உலைகளால் இயக்கப்படுகின்றது. இக்கப்பலில் விமானக்குழு, கடற்படை வீரர்கள் உட்பட 6012 பணியாளர்கள் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் 1,06,600 டன், லென்த் 333 மீட்டர், பீம் 77 மீட்டர், ஸ்பீட் 56 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 90. ஜெரால்ட் ஆர்போர்ட் கிளாஸ். அமெரிக்க கடற்படைக்காக புதிய பல தொழில்நுட்பங்களுடன் உருவாக்கப்பட்ட ஜெரால்ட் ஆர்போர்ட் கிளாஸ் விமானந்தாங்கி கப்பல் 2017ஆம் ஆண்டு USA கடற்படையில் இணைத்துக் கொள்ளப்பட்டது. இக்கப்பல் A1B என்ற வகையைச் சேர்ந்த 2 அணு உலைகள் மூலம் இயக்கப்படுகிறது. இக்கப்பலில் உருவாக்கப்படும் மின்சாரத்தை வைத்து 1,50,000 லட்சம் மக்கள் வாழும் நகரத்துக்கு மின்சாரத்தை கொடுக்க முடியுமா? இக்கப்பலில் 4,539 பணியாளர்கள் பணியாற்றுகின்றார்கள். இக்கப்பலின் டிஸ்பிளேஸ்மெண்ட் வெயிட் 1,00,000 டன், லென்த் 337 மீட்டர், பீம் 78 மீட்டர், ஸ்பீட் 56 கிலோமீட்டர் பெர் அவர், ஏர்கிராப்ட் கரீட் 75. ஓகே வியூவர்ஸ், இந்த டாப் 10 ஏர்கிராப்ட் கரீட் பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். தேங்க்யூ. பாய் பாய் ஃப்ரம் உங்கள் SS.